ஹாய் மை ஃபேமிலிஸ், வெல்கம் பேக் டு காரைக்குடி ஹோம் மேக்கிங். நாங்கள் சென்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். போயிட்டு ரிட்டன் காரைக்குடிக்கு வந்துட்டுருக்கும்போது புதுக்கோட்டைக்கிட்ட அப்படியே பிளாக் க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மழை செம்மையாக பெய்ய போகுதுன்னு நினச்சிட்டே தான் வந்தோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம். இதில் வந்து ஃபோனில் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரைட்டாக தெரியுது, பட் நேரில் ரொம்ப டார்க்காக இருந்துச்சு. அந்த க்ளவுட்ஸ் எல்லாம் அப்படியே பிளாக் க்ளவுட்ஸாக அந்த ஏரியா ஃபுல்லாகவே அப்படியே சுற்றி வளைச்ச மாதிரி கவர் பண்ணியிருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகான சீனரியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இருட்டிருச்சு. இந்த எல்லா மேகமும் அப்படியே கொஞ்சம் நேரத்தில் கண்டிப்பாக மழையாக கொட்ட போகுதுன்னு நினச்சோம். அதே மாதிரி புதுக்கோட்டையில் கொஞ்சம் தூரத்துலேயே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. செம்ம மழைங்க, செம்ம மழையும் இடியும் மின்னலோட காரை கொஞ்சம் நேரம் அப்படியே ஓரமாக நின்று அப்படியே ஒரு வழியாக காரைக்குடி வந்து சேர்ந்தோம். தேங்க்யூ மை ஃபேமிலிஸ்.